ஹலோ வணக்கம். வெல்கம் டு அவர் யூடியூப் சேனல் கம் லெட்ஸ் ரிவைஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எய்ம்ஸ் அண்ட் ஆப்ஜெக்டிவ்ஸ் ஆஃப் டீச்சிங் இங்கிலீஷோட கண்டினியூஸ் 1.2 நேச்சர் ஆஃப் இங்கிலீஷ் என்னன்னு பார்க்கலாம். அதோட ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் என்ன அப்படின்றத நம்ம ரீட் அவுட் பண்ணிட்டு அதோட மீனிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓகே. The English language has a complex status today's world. It is acquired as a first language. For some, it is learned at school and be essential for academic and professional success. For some, it may arouse positive feelings as the language of pop culture, the media and social networking. English today has a unique status as a consequence of the role it plays around the world and it function as an international or world language. It has been described as the world's lingua franca. இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இங்கிலீஷ் லாங்குவேஜ் உலகத்தில் ஒரு ஸ்பெஷல் பிளேஸ் வச்சுருக்கு. சில பீப்புள் அவங்களுக்கு இங்கிலீஷ் தான் ஃபர்ஸ்ட் லாங்குவேஜாக இருக்குது. ஸ்கூலில் இங்கிலீஷ் படிக்கிறது எஜுகேஷன்லேயோ ஜாப்லேயோ சக்ஸஸாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பாப் கல்ச்சர், மீடியா, சோஷியல் நெட்வொர்க்கிங் எல்லாம் இங்கிலீஷில் இருக்கிறதால நிறைய பேருக்கு இங்கிலீஷ்னால் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உலகம் முழுக்க இங்கிலீஷ் இம்பார்ட்டண்ட் ரோல் ப்ளே பண்ணுறதால இப்போது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்குது. இங்கிலீஷ் இப்போது இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷ் தான் இப்போது உலகத்தில் எல்லோரும் காமனாக யூஸ் பண்ணுற லாங்குவேஜ். இதை எப்படி டெஸ்கிரைப் பண்ணுறாங்க அப்படின்னா லிங்குவா ஃப்ராங்கா அப்படின்னு டெஸ்கிரைப் பண்ணுறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பேராகிராஃபில் கொடுத்துருக்காங்க. நம்ம செகண்ட் பேராகிராஃபை பார்க்கலாம். English learned for many different reasons. It may be an essential tool for education and business for some learners. It may be the language of travel and related activities of sightseeing for others. And it may be needed for social survival and employment for new immigrants in English-speaking countries. For some, it may be a popular language for the media entertainment, the internet and other forms of electronic communication. For many, however, it may be merely be a language that they are obliged to study, which they don't need at all. அண்ட் செகண்ட் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல டிஃப்ரெண்ட் ரீசன்ஸ்க்காக பீப்புள் இங்கிலீஷை லேர்ன் பண்ணுறாங்க. சிலருக்கு எஜுகேஷன் அப்புறம் பிஸ்னஸ்க்கு இங்கிலீஷ் தேவைப்படுது. சிலருக்கு ட்ராவல் பண்ண, டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்க இங்கிலீஷ் தேவைப்படுது. இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரிஸ்க்கு புதுசாக போகிற மக்களுக்கும் அங்கே வேலை கிடைக்கும் இங்கிலீஷ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சிலருக்கு மீடியா, இன்டர்நெட், என்டர்டெயின்மெண்ட்காக இங்கிலீஷ் தேவைப்படுது. ஆனால் நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தேவையே இல்லாமல் இருந்தாலும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய லாங்குவேஜாக இருக்குது. அண்ட் தேர்ட் பேராகிராஃப் பார்க்கலாம். English become the ladder for social mobility. The ever-increasing demand is such that we see coaching centers and English medium schools in all parts of our country. Though the language was a gift of the British, it has stayed with us till date. Indians holds the language in high regard and its position in our mind is respectable. It has firm roots in all offices, professions, societies and social, economic and even political structure. அண்ட் இந்த தேர்ட் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, சொசைட்டியில் முன்னேற இங்கிலீஷ் ஒரு ஸ்டெப் மாதிரி ஹெல்ப் பண்ணுது. இங்கிலீஷ் கற்றுக்க டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதால நம்ம கண்ட்ரியில் எல்லா இடத்துலையும் கோச்சிங் சென்டர்ஸ், இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸ் இருக்குது. பிரிட்டிஷ் போனாலும் அவங்க விட்டுட்டு போன இங்கிலீஷ் இன்னும் நம்ம கூட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியன்ஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜை மதிப்போடு பார்க்குறாங்க. ஆஃபீஸ், ப்ரொஃபஷன், சொசைட்டி, எக்கனாமிக், பொலிட்டிக்ஸ்னு எல்லா இடத்துலையும் இங்கிலீஷ் டீப் ரூட்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் தென் ஃபோர்த் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, we hold English as prerequisite not only for economic growth but also for social value. Professor Timothy J. Scratch, English is not only important in getting better job, it is everywhere in social interaction. If you can't speak it, you are a nobody. அண்ட் ஃபோர்த் பேராகிராஃபில் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கிலீஷ் வெறும் எக்கனாமிக் க்ரோத்துக்காக மட்டும் இல்லாமல் சோஷியல் வேல்யூக்கும் முக்கியமாக இருக்குது.
ப்ரொஃபஸர் திமோத்தி அப்படின்றவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல ஜாப் கிடைக்க மட்டும் இல்லாமல் எல்லா சோஷியல் இன்ட்ராக்ஷன்லேயும் இங்கிலீஷ் தேவைப்படுது. இங்கிலீஷ் பேச தெரியலனா சொசைட்டியில் வேல்யூ குறைஞ்சி போகுது அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் வந்து நேச்சர் ஆஃப் இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட கண்டினியூஸ் ஸ்கோப் ஆஃப் இங்கிலீஷ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வரப்போகிற வீடியோஸையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.